ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, வாஷிங் மிஷின் எரிஞ்சு போயிடுச்சு. எப்படி எரிஞ்சு போயிருக்குன்னு பாருங்க. ஸோ அன்னைக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. நான் வாஷிங் மிஷின் போடுற அன்னைக்கு இந்த மாதிரி நான் வந்து இதோட சுவிட்ச் இப்படி டச் பண்ணோன்னா கையில் வந்து ஷாக் ஃபீல் ஆச்சு. ஆனால் வந்து நான் மழை பெஞ்சிட்டு இருக்கனால நார்மல் தான் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து ஒரே பிளாஸ்டிக் எரிஞ்ச ஸ்மெல் அந்த மாதிரி வந்துட்டே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இங்கே மட்டும் எரிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து இப்படி இழுக்க ட்ரை பண்ணும்போது இது வரல, அந்த இடத்துல வந்து மெல்ட் ஆகிடுனால வரல. ஸோ இந்த ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் இப்படி உடஞ்சி வந்துருச்சு. ஸோ உள்ள ட்ரம் எல்லாம் நல்லா தான் இருக்க மாதிரி தெரியுது, இந்த இடத்துல ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு ஒன்றும் தெரியலை. ஸோ ஒருவேளை ஒயர் வழியாக வந்து ஏதாவது ஸ்பார்க் வந்து என்ன காரணம்னு தெரியல, ஆனால் எரிஞ்சிருச்சு. அன்றைக்கி வந்து வீட்டில் ஒரே ஸ்மெல்லு, பிளாஸ்டிக் எரியிற மாதிரி ஒரு ஸ்மெல். அப்புறம் வந்து பார்த்தோன்னா மிஷின் வந்து ரொம்ப இவ்வளோ தூரம் இதுக்கு மேலேருந்து இப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மேலே தான் கொடி போட்டிருக்கோம். ஸோ துணி வந்து தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த துணியை வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. துணியெல்லாம் கரிஞ்சு போகிற மாதிரி பிளாக் ஆகிடுச்சு. ஸோ துணி வந்து நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ், உடனே துணியெல்லாம் இழுத்து பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்து ஒரு 2 வாட்டி, ஏன்னா டக்குன்னு நம்ம பார்த்த உடனே பக்கெட் ஃபுல்லாகணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ண முடியல. ஒரு 1/4 பக்கெட் நிரம்பினோன்னா கொண்டு வந்து கொடுத்தோன்னே அதை ஊற்றினோன்னே ஒரு முக்கா அணைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் திரும்பி 2வது வாட்டி தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு 1/4 பக்கெட் எடுத்துகிட்டு வந்து ஊற்றினோன்னா ஃபுல்லாக அணைஞ்சிருச்சு. ஆனால் இந்த புகையோட ஸ்மெல் போகிறதுக்கே வந்து ஒரு 48 hours ஆகிடுச்சு. அந்த ஸ்மெல் கிட்ட வந்தால் 1 day வந்து நல்லா ஸ்மெல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் நெக்ஸ்ட் டே வந்து நம்ம கிட்ட வந்தோன்னா ஸ்மெல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து என்னென்னா, நாங்கள் இதை வந்து சர்வீஸ் பண்ணிவிட்டு திரும்பி யூஸ் பண்ணலாமா இல்லைனா புதுசு வாங்கிடலாமான்ற ஒரு டைலமாவில் இருக்கும். ஸோ யாராவது மெக்கானிக், வாஷிங் மிஷின் மெக்கானிக் யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு. புதுசு வாங்கலாமா இல்லைனா இதை சரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் மேபி அந்த ரெஸ்பான்ஸ் 1 or 2 daysல இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புதுசு தான் வாங்கிடணும். ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லைன்னா நம்ம புதுசு தான் வாங்குறோம்னு நினைக்கிறேன். ஸோ என்னன்னு தெரியல. ஸோ ரொம்ப மழை டைமில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த எலக்ட்ரிக்கல் விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது. அதே மாதிரி தான் வந்து ஸோ மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம அந்த ஸ்டீமர் இருக்குல்ல, ஆவி பிடிப்போம், வேப்பரைசர், அதில் ஆவி பிடிக்கலான்னு சொல்லி ப்ளக்கில் போய் மாட்டின உடனே திரும்பி அதே மாதிரி அந்த மூக்கில் வந்து கரிஞ்சு போன ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. உடனே ஆஃப் பண்ணிட்டோம். ஒரு ஸ்பார்க்கும் அந்த ப்ளக்கு போடுற இடத்துல ஸ்பார்க்கும் வந்துச்சு. அப்படியே வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வேப்பரைசர் ஆன் பண்ணி பார்க்கல என்ன ஆச்சு அப்படின்னு, அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியல. ஸோ ஆன் பண்ணி பார்க்கல. ஸோ மழை டைமில் நம்ம எந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம் போடுறதா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஸோ எல்லோரும் மழை டைமில் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப கவனமோடு இருங்க. எங்கேயோ ஸ்மெல் வருதே அப்படின்ற மாதிரி விட்டுறாதீங்க. ஏதாவது ஸ்மெல் இருந்துச்சுன்னா உடனே போய் பார்த்துருங்க. ஸோ தேங்க்யூ. ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.